ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। नमः ओम विष्णुपादाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यतादे सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा डिवोटीஸ், என்னுடைய வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா? இன்னும் கொஞ்சம் வால்யூம் வேணுமா? அது சொல்லுங்க. ஆடிபிளா இருக்கு மாதாஜி. கரெக்டா இருக்கா? கரெக்டா இருக்கு. ஓகே, थैंक यू. நமஸ்தே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்கேன். ஓகே. அத்தியாயம் 4, ஞான யோகம், அறிவின் யோகம். ஞானம் அப்படின்னா அறிவு இல்லைங்களா? நமக்கு எல்லாம் தெரியும். ஞானம் அப்படின்னா அறிவு அப்படிங்கிறது. அப்ப இன்னொன்னு கூட சொல்லலாம், புத்தி அப்படின்னு கூட சொல்லலாம். பகவான் முன்னாடி சாப்டர்ல அப்படிதான் சொன்னாரு இல்லைங்களா? 3rd சாப்டர்ல புத்தி யோகம் அப்படின்னு சொன்னாரு. சோ இந்த சாப்டர்ல பகவான் நமக்கு என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். அவரு 2nd சாப்டர்ல சாங்கிய யோகத்தை பத்தி பேசினாரு. அதாவது ஆத்மாவை பத்தி பேசினாரு. நான் இந்த உடல் அல்ல. நான் அப்படிங்கிறது யாரு அப்படின்னா ஆத்மா. சோ ஆத்ம ஞானத்தை பத்தி 2nd சாப்டர்ல பேசினாரு. 3rd சாப்டர்ல என்ன சொன்னாரு? கர்ம யோகம் இல்லைங்களா? சோ அத பத்தி துரத்தல் நல்லதா இல்லை செயல் செய்வது நல்லதா அப்படிங்கிறத பத்தி பேசினாரு. இப்போ 4வது சாப்டர்ல ஞான யோகத்தை, அறிவின் யோகத்தை பத்தி பேசுறாரு. யோகம் அப்படின்னா என்னன்னா லிங்க். யார் யாருக்கு பிட்வீன் லிங்க்? ஆத்மா அண்ட் பரமாத்மா. நம்மை பகவானுடன் இணைக்கிற லிங்க் தான் யோகம் அப்படின்னு சொல்றான். இப்ப இருக்கிற யோகாவும் பகவத்கீதையில சொல்லப்படுகிற யோகமும் ரொம்ப ரொம்ப டிஃபரெண்ட். நீங்க அதை தெளிவா புரிஞ்சுக்கணும். இங்க பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கிற யோகம் நம்மை பகவானோட இணைக்கக்கூடிய ஒரு லிங்க். அதுதான் யோகம் அப்படிங்கறதனுடைய அர்த்தம் இங்க. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் மங்களூருவுக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்குள் செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜகத்குரு ஸ்ரீல பிரபுபாதகி ஜெய். கிருஷ்ணா டிவோட்டீஸ், நீங்க கொஞ்சம் மியூட்ல இருந்தீங்கன்னா நம்மளுக்கு ரெக்கார்டிங்ல டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. பின்னாடி நீங்க கேட்கும் போது கூட உங்களுக்கு தெளிவாக தெரியும், கேட்கும். ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிட்டேன் மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. இப்போ பகவான் தான் ஆதி புருஷர். அவர்தான் இந்த அண்டங்களை, உலகங்களை எல்லாம் படைக்கிறார், மெயின்டைன் பண்றார். அவர்தான் கடைசியில பிரளயத்தையும் உண்டாக்குகிறார்.
அப்படிங்கறது எல்லாம் நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த நேத்து பார்த்த அத்தியாயத்தினுடைய ரீகேப் இது. துரத்தல் அல்லது செயல் எதை செய்தால் நல்லது அப்படின்னு அர்ஜுனர் கேட்க போக, ஏகம் வத 2மே செய்ய சொல்றீங்களே, எது நல்லது அப்படின்னு கேட்கிறாரு. ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, எது எனக்கு மிகுந்த நன்மை பயக்கக்கூடியது அப்படின்னு கேட்கிறாரு. பகவானும் அதுக்கு பதில் சொல்றாரு. அதெல்லாம் நம்ம நேத்து பார்த்தோம். அடுத்தது நிஷ்காம கர்ம யோகா, ஞான யோகா. ஞானம் அப்படின்னா என்னன்னு தெரியும், அறிவு இல்லைங்களா? நிஷ்காம கர்ம யோகா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ ஆச்சாரியர்கள், மிகப்பெரிய ஞானிகள், யோகிகள் எல்லாருமே அவங்களுக்காக தங்களுடைய சுயநலத்துக்காக எந்த செயல்களையுமே செய்ய மாட்டார்கள். இப்போ காஞ்சி மகா பெரியவரே இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு யக்ஞம் பண்றாரு அப்படின்னா தனக்காக ஏதாவது பண்ணுவாரா அப்படின்னா இல்ல. இந்த லோக சேமத்துக்காக மட்டுமே அவங்க எல்லாம் பெரியவர்கள் எல்லாம் யக்னங்கள் பண்ணுவார்கள். அதுல கிடைக்கக்கூடிய புண்ணிய பலன்களையும் கூட பகவானுக்கே அர்ப்பணித்து விடுவார்கள். அந்த மாதிரி தனக்குன்னு எதுவுமே வச்சுக்காம இந்த லோக சேமத்தை மட்டுமே எண்ணி செய்கின்ற செயல்கள் எல்லாமே நிஷ்காம கர்மம். அதுக்கு அப்படின்னு பேரு. ஞான யோகா, ஞானத்தை தேடி, சரிங்களா? அது ஞான யோகம். அப்போ துரத்தல் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கறத பகவான் சொன்னாரு. அடுத்தது கர்ம காண்டம். கர்ம யோகா அப்படின்னா, கர்ம காண்டம் அப்படின்னா பலன் நோக்கு செயல்கள். நம்ம ஏதாவது ஒண்ணு வேண்டி ஒண்ணு முயற்சி செய்யறோம், அதுக்காக நிறைய ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கிறோம் ப்ரோக்ரஸ் ஆகிறதுக்காக. சோ அந்த பலன்கள் எனக்காகவே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம செய்யறோம் பாத்தீங்களா, அதெல்லாம் கர்ம காண்டம் அப்படின்னு சொல்றோம். கர்ம யோகா அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த கர்ம காண்டம் செய்யும் போது இப்ப நம்ம வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், அந்த சம்பாத்தியத்தை முழுக்க முழுக்க ஒரு பைசா கூட மற்றவங்களுக்குன்னு கொடுக்காம தனக்காக மட்டுமே வைத்துக் கொள்பவர்கள் கர்மி அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். அந்த சம்பாதித்த பணத்தை பகவானுக்கு ஒரு ஷேர், தன்னுடைய குடும்பத்திற்கு ஒரு ஷேர், தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு ஒரு ஷேர், அந்த மாதிரி யாரெல்லாம் பிரித்து அந்த இது ஷேரை அவங்களுடைய சம்பாத்தியத்தை செலவு பண்ணுகிறார்களோ அவர்கள் கர்ம யோகிகள். அந்த கர்ம யோகிகள்ல சிறந்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த செயல்கள் செய்தாலுமே பகவானுடைய அந்த பகவானுக்கு பலன்களை அர்ப்பணித்து செய்யறாங்க பாத்தீங்களா, எல்லாமே பகவானாலதான் அப்படின்னு அந்த பாவத்தோட செய்யறாங்க. அவங்க மிகச்சிறந்த கர்ம யோகி அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். அடுத்தது எடுத்துக்காட்டாக வழிநடத்துங்கள். யத் யத் ஆசரதி சிரேஷ்டஸ். அதாவது நம்ம யார் எப்படி நம்முடைய பிள்ளைகள் எப்படி நடந்துக்கணும் நம்ம கிட்ட அப்படின்னு நினைக்கிறோமோ, அதே மாதிரி நம்ம நம்மளுடைய பேரண்ட்ஸ் கிட்ட நடந்துக்கணும். அதை பார்த்து பிள்ளைகள் கற்றுக்கொள்வார்கள். சோ அதுதான் எடுத்துக்காட்டாக வழிநடத்துங்கள் அப்படின்னு இங்க பகவான் இங்க சொல்றாரு. நமக்கு மிகப்பெரிய எதிரி யாரு அப்படின்னா மோகம், ஆசை, அந்த லஸ்ட். அதுதான் நமக்கு மிகப்பெரிய எதிரி. இகவைரினம் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அந்த மோகத்தின் நிலைகள் 3 விதமாக இருக்கும். நெருப்பே சூழ்ந்த புகை, அது ஃபர்ஸ்ட் லெவலா மோகம். அது சின்னதாதான் இருக்கும். அது மனித வாழ்க்கைக்கு ஒப்பிடப்பட்டது. அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டா, கண்ணாடியை மூடிய அந்த தூசி, அது அனிமல் லைஃபுக்கு ஒப்பிடப்பட்டது. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தா, கருவுக்குள்ள இருக்கிற குழந்தை, அது மரங்களின் வாழ்க்கைக்கு, தாவரங்களின் வாழ்க்கைக்கு ஒப்பிடப்பட்டது. இந்த 3 லெவலும் அடுத்தடுத்து. ஃபர்ஸ்ட் கீழே இருக்கிறது நெருப்பு, புகை. அது கொஞ்சமே நம்ம ஆசைப்படுகிறோம். அந்த மோகத்தின் லெவல் கம்மியா இருக்கு. அது மனித வாழ்க்கை. சோ மனிதர்களுக்கு பகுத்தறியும் புக்தி இருக்கிறது. எது நல்லது, எது கெட்டது, சாஸ்திரம் என்ன சொல்கிறது, ஆச்சாரியர்கள் என்ன சொல்றாங்க, பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னு பிரித்து அறியக்கூடிய ஞானம் இருக்கிறதுனால அவர்கள் பக்தி பாதைக்கு போவதற்கு அவர்களுக்கு சான்ஸ் இருக்கு. அடுத்த 2 லெவலும் பாத்தீங்கன்னா, அதுல அவங்களுக்கு பகுத்தறியக்கூடிய புத்தி கிடையாது. அவங்களால பக்தி செய்ய முடியாது. சோ அவங்க மிருக வாழ்க்கைக்கும் மறுபடியும் தள்ளப்படுகிறார்கள். சோ அங்கிருந்து தப்பி வருவதற்கு நம்மளுக்கு வழியே கிடையாது.
புனரபி ஜனனம் புனரபி மரணம், மறுபடியும் மறுபடியும் அதே வாழ்க்கைக்கு, அனிமல் வாழ்க்கைக்கு அவர்கள் வந்து தள்ளப்படுகிறார்கள். சோ மோகத்தை வந்து நம்ம எப்படி கட்டுக்குள்ள வச்சிருக்கணும் அப்படிங்கறத பத்தி பகவான் வந்து ரொம்ப தெளிவாகவே வந்து போன சாப்டர்ல சொன்னாரு. இப்ப அத்தியாயம் 4ல பகவான் என்ன சொல்ல போறாரு, அதோடைய முக்கியமான தலைப்புகள் என்ன, முக்கியமான சொற்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு. சோ கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு நம்மளுக்கு எப்ப வரும்? நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல பகவானை எப்பவுமே எப்ப நினைச்சுக்கிட்டு இருப்போம்? நம்ம பிராக்டிஸ் பண்ணினா மட்டுமே வந்து அது வரும். ஏகம் பரம்பரா பிராப்தம், அதாவது ஒரு டிசிப்ளின் சக்சஷன்ல வர்ற குருமார்களுடைய அவங்களுடைய அறிவுரைகளை, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கேட்டு அதன்படி நடக்கும்போது அவர்களை பற்றிய ஆழ்நிலை அறிவு நம்மளுக்கு வந்து கிடைக்கும். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார். யயதா மாம் பிரபாதியந்தே. சோ அனைத்து பாதைகளின் அப்படின்னா நிறைய சம்பிரதாயங்கள் எல்லாம் வந்து நம்ம இந்திய நாட்டுல இருக்கு இல்லைங்களா? எந்த சம்பிரதாயத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதனுடைய குறிக்கோள் யாரை அடையணும்? பகவானை அடையணும், கிருஷ்ணரை அடையணும். அதுதான் எல்லா சம்பிரதாயத்தினுடைய குறிக்கோளாகவும் நோக்கமாகவும் இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, பகவான் தான் வந்து இந்த மனித குலத்தை வந்து வர்ணாசிரமம் 4 வர்ணங்களாகவும் 4 ஆசிரமங்களாகவும் பிரித்தார். அதை பத்தி நம்ம அந்த ஸ்லோகம் படிக்கும்போது தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். கர்ம யோகா, கர்மணோஹய அபி கோத்தவ்யம். கர்மயோகா அப்படின்னா நான் உங்களுக்கு இப்பதான் சொன்னேன். கர்மம் அப்படின்னா செயல்கள், யோகா அப்படின்னா பகவானுடன் நம்மளுக்கு ஒரு லிங்க் ஏற்படுத்தி கொடுக்கிறது, தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. சோ அதுதான் கர்மயோகா. அந்த கர்மங்களை செய்யும் போது பகவானை நினைத்து கொண்டே செய்யணும். செயல்களின் பலன்களை வந்து பகவானுக்கு அர்ப்பணித்து விட வேண்டும். அடுத்தது தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். தியாகங்கள் இல்லாம நம்மளுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக அமையாது. ஞான யக்ன பரந்தப. சோ தியாகங்கள் அப்படின்னா தியாகங்கள், தவங்கள் இது எல்லாமே வந்து ஆழ்நிலை அறிவுக்கு எப்படி வழிவகும்? இப்ப வந்து வீட்லயே எடுத்துக்கோங்க. இப்போ லேடிஸ் இருக்காங்க, அவங்க வந்து மே மாசம் வெயில் எப்படி கொளுத்தும் அப்படின்னு சென்னையில எல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்ப வந்து நம்ம வீட்டுல இருக்கிற பெண்கள் வந்து ஐயோ ரொம்ப வெயிலா இருக்கு, நான் இன்னைக்கு சமைக்க மாட்டேன் அப்படின்னு யாருமே சொல்றது கிடையாது இல்லைங்களா? சோ அவங்க அந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் தன்னுடைய குடும்பத்திற்கு வேண்டிய எல்லாவற்றையுமே வந்து அவங்க கிச்சன்ல நின்று சமைக்கிறாங்க. சோ அதே மாதிரிதான் இப்ப கார்த்திகை மாசம், மார்கழி மாசத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு போவாங்க. அவங்க எல்லாம் காலையில 4 மணிக்கே எந்திரிச்சு பச்சை தண்ணியில குளிச்சு கோயிலுக்கெல்லாம் போவாங்க. சோ இந்த மாதிரி தியாகங்கள் வந்து செய்யும் போதுதான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஞானம் கிடைக்கிறதுக்கு நம்மளுக்கு வழி ஏற்படுகிறது. சோ ஆழ்நிலை அறிவின் சுருக்கம். ஆழ்நிலை அறிவு அதாவது அந்த பகவானை பற்றி தெரிந்து கொள்வதற்கு அது அந்த அறிவு, அந்த தெய்வீக அறிவு, டிவைன் நாலேஜ், அதை பத்தி என்ன அப்படிங்கிறத வந்து இந்த ஸ்லோகத்துல தத் வித்தி பிரணிபாதேன அந்த ஸ்லோகத்தின் மூலமா பகவான் நமக்கு சொல்ல போகிறார். அதெல்லாம் என்னன்னு நம்ம இப்ப பார்க்கலாம். பகவத்கீதை உண்மையுருவில். இதுதான் அந்த புக்கோட ஃப்ரண்ட் பேஜ். நீங்க எல்லாம் புக் வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க அந்த புக் வச்சிருந்தீங்கன்னா அதோடைய ஃப்ரண்ட் பேஜ் இப்படிதான் இருக்கும். இந்த 4th சாப்டர்ல பகவான் நம்மளுக்கு என்ன சொல்ல போறாரு அப்படின்னா பகவத்கீதையின் வரலாறு பத்தி சொல்ல போறாரு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றாரு. பகவத்கீதை எப்படி தோன்றியது, யாருக்கு யாரால் சொல்லப்பட்டது அப்படின்லாம் நம்ம பார்க்க போறோம். நம்ம இத்தனை நாள் என்ன நினைச்சோம், ஃபர்ஸ்ட் பகவான் வந்து பகவத்கீதையை வந்து அர்ஜுனருக்கு தான் சொன்னாரு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச இமம் விவஸ்தே யோகம் प्रोक्तवानहमव्ययम् विवस्वान् मनवे प्राह மனுர் இஸ்வாகவே பிரவீத். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனிதகுலத் தந்தையான மனுவுக்கும் மனு இஸ்வாகு மன்னனுக்கும் இதனை முறையே உபதேசித்தனர். சோ இங்க என்ன சொல்றாரு பகவான், இங்க பாருங்க இந்த பிக்சர்ல பகவான் மேல உட்கார்ந்து இருக்கிறாரு, சூரிய பகவான் வந்து இங்க கீழே உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு.
ஸோ ஃபர்ஸ்ட் நான் வந்து இந்த யோக விஞ்ஞானத்தை, அழிவற்ற யோக விஞ்ஞானத்தை, இது வந்து ஒரு சயின்ஸ் அப்படின்னு சொல்றாங்க, மத விஞ்ஞானம் அப்படின்னு சொல்றாங்க பகவத்கீதையை. சோ இந்த விஞ்ஞானத்தை வந்து நான் ஃபர்ஸ்ட் சூரிய தேவனான விவஸ்வான். அப்ப சூரிய தேவனான விவஸ்வான் அப்படின்னா சூரிய தேவனுடைய பேர் என்ன? விவஸ்வான். அப்ப சூரிய தேவன் ஏன் சொல்றோம்? அது அவருடைய பதவி. இப்ப மேனேஜர் மேனேஜர் குமார் அப்படின்னு சொன்னோம்னா அந்த குமார் அப்படிங்கிறது அவருடைய பேரு, மேனேஜர் அப்படிங்கிறது அவருடைய பதவி. அந்த மாதிரிதான் விவஸ்வான் அப்படிங்கிறது அவருடைய பேரு, சூரியன் அப்படிங்கிறது அவருடைய பதவி. சோ சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். சோ ஃபர்ஸ்ட் நான் வந்து சூரிய தேவனுக்கு உபதேசித்தேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த விவஸ்வான் அப்போ அந்த சூரிய தேவன் என்ன பண்ணினாரு? தன்னுடைய மகனான மனிதகுல தந்தையான மனுவுக்கு உபதேசித்தார். தன்னுடைய பிள்ளையான மனுவுக்கு உபதேசித்தார். அப்போ மனு என்ன பண்ணினார் அப்படின்னா தன்னுடைய பிள்ளையான இஷ்வாகு மன்னருக்கு அதை வந்து உபதேசித்தார். அந்த இஷ்வாகு மன்னர் யாரு அப்படின்னு கேட்டா நம்ம ராமபிரானுடைய பாட்டனார், ரகுவம்சத்தில் தோன்றியவர் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருகிறது. சோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாரு பகவான்? சூரிய தேவனான விவஸ்வானுக்கு சொன்னாரு. விவஸ்வான் தன்னுடைய பிள்ளையான மனுவுக்கு சொன்னாரு. மனு அவருடைய பிள்ளையான இஷ்வாகுக்கு சொன்னாரு. சோ அவர் இஷ்வாகுங்கிறவர் யாரு? ஸ்ரீராமருடைய பாட்டனார் அப்படிங்கறத வந்து நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்த ஸ்லோகத்திலேயே என்ன சொன்னாரு அப்படின்னு பார்க்கலாம். ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜஸ்ரயோ விதுக சகாலே நேகமகதா யோகோ நஷ்ட பரந்தபக. உன்னதமான இந்த விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அந்த தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகின்றது. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே வரும்போது அந்த ராமருடைய காலத்துக்கு அப்புறமா இந்த யோக விஞ்ஞானம்னு சொல்லப்படுகிற இந்த அழிவற்ற விஞ்ஞானம் வந்து கொஞ்ச நாள் வந்து மறைந்து விட்டதை போல தோன்றுகின்றது. சோ இது எப்படி வந்து ஒருத்தர் கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு போகும் அப்படின்னா சங்கிலி தொடர் மாதிரி ஒரு குரு வந்து தன்னுடைய சீடருக்கு சொல்லுவாரு, அந்த சீடர் அவருடைய சீடருக்கு சொல்லுவாரு. அந்த மாதிரிதான் வந்து இந்த யோக விஞ்ஞானம் வந்து மன்னர்களுக்கு சொல்லப்பட்டது. ஏன்னா அந்த காலத்து மன்னர்கள் எல்லாமே வந்து ரொம்ப செயின்ட்லி பீப்புள். சோ அவங்க வந்து என்ன சொல்றாங்களோ அவங்களும் வந்து தர்ம வழி நடந்தாங்க. சாஸ்திரம் என்ன சொல்கிறதோ அதை பின்பற்றி நடந்தார்கள். தங்களுடைய மக்களையும் அதே மாதிரி பின்பற்ற வைத்தார்கள். சோ அதனாலதான் வந்து அவங்கள வந்து செயின்ட்லி கிங்ஸ் அப்படின்னு சொல்றோம். சோ இந்த பகவத்கீதையை வந்து அப்படியே தான் வந்து குருமார்கள் கிட்ட இருந்து சீடர்களுக்கு வரும்போது இப்ப 32வது ஆச்சாரியரா வந்து நம்ம பிரபுபாதா இருந்தாரு. சோ அவரும் வந்து நம்ம பிரபுபாதாவும் டிசிப்ளிக் சக்சஷன்ல வந்த ஆச்சாரியர் தான். சோ பிரம்மா கிட்ட இருந்து நாரதர் கிட்ட இருந்து பிரம்மாவுக்கு அந்த மாதிரியே வரும்போது 32வது ஆச்சாரியரா வந்து நம்ம பிரபுபாதா இருக்கிறாரு. நீங்க வந்து பகவத்கீதையோட புக்ல முன்னுரையில நீங்க கடைசி பேஜ் எடுத்து பார்த்தா அந்த 32 பேரையும் வந்து அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். சோ அத வேணா நான் இப்போ உங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன். யார் யாரெல்லாம் வந்து அந்த 32 பேர் அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்கலாம். உங்ககிட்ட நீங்க புக் இருந்தா கூட நீங்க இந்த செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து அதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். சோ ஃபர்ஸ்ட் ஸ்ரீ கிருஷ்ணர் அவர் வந்து பிரம்மா. செகண்ட் தேர்டு நாரதர், வியாசர், மத்வாச்சாரியர், பத்மநாபர், நரஹரி, மாதவர், அக்ஷோப்பியர், ஜெயதீர்த்தர், ஞானசிந்து, தயாநிதி, வித்யாநிதி, ராஜேந்திரர், ஜெயதர்மர், புருஷோத்தமர், பிரம்மதீர்த்தர், வியாசதீர்த்தர், லக்ஷ்மிபதி, மாதவேந்திர பூரி, ஈஸ்வர பூரி, மகாபிரபு ஸ்ரீ சைத்தன்யர், ரூப சனாதன கோஸ்வாமி, ரகுநாத ஜீவ கோஸ்வாமி, கிருஷ்ணதாஸ், நரோத்தமர், விஸ்வநாதர், பலதேவர்,
பக்தி வினோத தாகூர், கௌரகிஷோர், பக்தி சித்தாந்த சரஸ்வதி, தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. சோ இதுதான் 32வது அவரா அந்த குருவா அவருடைய இதுல வந்திருக்கிறாரு. சோ நம்ம பிரபுபாதா வந்து டிசிப்ளிக் சக்சஷன்ல கௌடிய சம்பிரதாயத்துல வந்த 32வது குரு அப்படிங்கறத வந்து நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த காலப்போக்கில வந்து இந்த தொடர் விட்டு போகவே இந்த விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது அப்படின்னு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்றாரு. சோ நம்ம சொன்னோம் எல்லா பாதைகளுமே வந்து யார வந்து குறிக்கோளா வச்சிருக்காங்க, பகவானை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கறதுதான் வந்து குறிக்கோளா வச்சிருக்காங்கன்னு நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். அப்போ யாரெல்லாம் என்னென்ன குறிக்கோள், என்னென்ன சம்பிரதாயங்கள் இந்தியால இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 4 விதமான சம்பிரதாயங்கள் இருக்கு. எல்லாத்துக்கும் மூலம் யார் அப்படின்னா பகவான் கிருஷ்ணர் தான். சோ ஃபர்ஸ்ட் வந்து பிரம்மா கிட்ட இருந்து வந்தது வந்து கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயம். அதுல முக்கியமான ஆச்சாரியர் யாரு? மத்வாச்சாரியார். இவரோட பேரை நான் இப்பதான் வாசிச்சேன். அந்த 32ல வந்து அவர் இருக்கிறாரு. சரிங்களா? சோ இங்க பாருங்க, கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்து பிரம்மா, நாரதர் அப்படின்னு குருமார்கள் எல்லாம் வர்றாங்க. அதுல வந்து 32வதா வந்து நம்ம ஸ்ரீல பிரபுபாதா இருக்கிறாரு. சோ அடுத்தது வந்து அது ஸ்ரீ சம்பிரதாயம். இதுக்கு வந்து லக்ஷ்மி தான் வந்து முக்கியமானவர். அங்கிருந்து தோன்றியவர் தான் முக்கியமான ஆச்சாரியர் யாரு அப்படின்னா ராமானுஜாச்சாரியார் தான் வந்து முக்கியமான ஆச்சாரியர். அடுத்தது வந்து ருத்ர சம்பிரதாயம். சிவன் கிட்ட இருந்து தோன்றியது. அதுல முக்கியமான ஆச்சாரியர் யாரு அப்படின்னா விஷ்ணு சுவாமி. அடுத்தது வந்து சனத்குமாரர். இவங்க யாரு அப்படின்னு கேட்டா பிரம்மாவினுடைய 4 புதல்வர்கள். சோ இவங்க கிட்ட இந்த சம்பிரதாயத்துல முக்கியமான ஆச்சாரியர் யாரு அப்படின்னா நிம்பாகாச்சாரியார். சோ இவங்கெல்லாம் வந்து ஆச்சாரியர்கள். சோ இதுதான் 4 சம்பிரதாயம். இதுதான் வந்து அத்தன்டிக்கா இருக்கிறது. சோ இந்த 4 சம்பிரதாயத்துல எதை வேணா வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். சோ இந்த 4 சம்பிரதாயத்தினுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா பகவான் கிருஷ்ணரை அறிந்து கொள்வது. இப்போ அர்ஜுனருக்கு மறுபடியும் கொஸ்டின்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, சந்தேகம் வர ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க என்ன சொன்னீங்க? நான் வந்து சூரிய தேவனுக்கு பகவத்கீதையை உபதேசித்தேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அப்போ நீங்களும் நானும் வந்து சேம் ஏஜ், நம்ம 2 பேருமே ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீங்க வந்து எப்படி அந்த சூரிய தேவனுக்கு நீங்க எப்படி போய் வந்து பகவத்கீதையை உபதேசித்திருக்க முடியும் அப்படின்னு கேக்குறாரு. நமக்கும் இந்த கொஸ்டின் தோணுது இல்லைங்களா? உங்களுக்கு யாரையாவது இந்த கொஸ்டின் வந்து தோணுச்சா? டிவோட்டீஸ், ஹரே கிருஷ்ணா, கேக்குறதா இல்லையா? இல்லம்மா, இல்லையா? ஓகே. ஆனா வந்து நம்மளுக்கு பதிலா அர்ஜுனருக்கு தோணி இருக்கு. சோ நம்ம பின்னாடி யாருக்காவது அந்த மாதிரி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடியே கேட்டுட்டாரு. நம்ம 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்படி போய் சூரிய தேவனுக்கு, அதுவும் வயசானவர் சூரிய தேவன் எப்ப இருந்தோ இருக்கிறாரு இல்லைங்களா? அவருக்கு எப்படி நீங்க போய் சொன்னீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுதான், ஆனால் எப்படி நீங்கள் என் சமகாலத்தவர் அப்படின்னு கேக்குறாரு. ஸ்ரீ பகவானுவாச்ச பகூனி மே வியதீனானி ஜன்மானி தவசார்ஜுன தான்யகம் வேத சர்வாணி நட்பம் வேத்த பரந்தபக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்து வந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்கச் செய்பவனே, அஃது உன்னால் முடியாது. இல்லை அர்ஜுனா, அவர் என்ன சொல்றாரு பகவான், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்து வந்துள்ளோம். நம்ம 2 பேருமே நிறைய பிறவிகளை வந்து எடுத்து வந்துட்டு இருக்கிறோம். ஆனா அதையெல்லாம் வந்து என்னால நினைவு வைத்துக் கொள்ள முடியும். ஆனா அது உன்னால முடியாது அப்படின்னு பகவான் சொல்றாரு. போன பிறவியில என்னவா நீ இருந்த, இந்த பிறவியில நீ அர்ஜுனனா இருக்கிற, நீ அடுத்த பிறவியில என்னவா பிறப்ப அப்படிங்கிறது. அது அர்ஜுனனுக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசிகளின் எல்லாம் A to Z பகவானுக்கு தெரியும். நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் எல்லாமே பகவானுக்கு தெரியும்.
ஆனா அதையெல்லாம் வந்து உன்னால் நினைவு வைத்துக் கொள்ள முடியாது அப்படின்னு சொல்றாரு. அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். அடுத்த ஸ்லோகம் வந்து பிரம்மாவினுடைய ஆயுள் காலத்தை பற்றியது. யாருக்கெல்லாம் மேத்ஸ் பிடிக்காதோ அவங்க எல்லாம் வந்து சும்மா அப்படி கவனிச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கால்குலேஷன்ஸ் தான். சோ ஒவ்வொரு யுகத்திற்கும் எத்தனை ஆண்டு காலம் அப்படின்னு ஆரம்பிச்சு பிரம்மாவுக்கு எத்தனை ஆயுள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்க போறோம். சோ இங்க ஒரு 4 யுகங்கள் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். 4 யுகங்கள் என்னென்ன யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் யாராவது ஒரு அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க. சத்யயுகம், கரெக்ட். திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். ஓகே, கரெக்ட், வெரி குட். சோ இந்த 4 யுகங்கள் இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். நம்ம இப்ப எந்த யுகத்துல இருக்கிறோம்? கலியுகம். கலியுகத்துல இருக்கிறோம். கலியுகம். தேங்க்யூ டிவோட்டீஸ். நீங்க எல்லாம் வந்து இப்ப வந்து மியூட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் கேட்கும் போது நீங்க அன்மியூட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, தேங்க்யூ. இப்போ 4 யுகத்துல இந்த கலியுகத்துல நம்ம இருக்கிறோம். இந்த கலியுகத்தின் ஆயுட்காலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 4,32,000 வருடங்கள். இங்க தெரியுதுங்களா? 4,32,000 வருடங்கள் வந்து கலியுகத்தினுடைய ஆயுட்காலம். சோ அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த 4,32,000 இன்டூ 2 அப்படின்னு போடுங்க. 2 மடங்கு இன்டூ 2 போட்டீங்கன்னா அதுதான் துவாபர யுகத்தின் ஆயுட்காலம். அது முடிஞ்சிருச்சு. சரிங்களா? அடுத்தது திரேதா யுகம். அதுக்கும் முன்னாடி வந்த யுகம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திரேதா யுகம். அப்ப 4,32,000 இன்டூ 3 அப்படின்னு போட்டீங்கன்னா அதுதான் திரேதா யுகத்தினுடைய ஆயுட்காலம். அப்போ சத்திய யுகத்தின் ஆயுட்காலம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 4,32,000 இன்டூ 4 அப்படின்னு போட்டீங்கன்னா அதுதான் சத்திய யுகத்தின் ஆயுட்காலம். இது புரிஞ்சுதுங்களா? இது 2 மடங்கு, இது 1 மடங்கு அப்படின்னா இது 2 மடங்கு, இது 3 மடங்கு, இது 4 மடங்கு. சோ இதுதான் வந்து ஒவ்வொரு யுகத்தினுடைய ஆயுட்காலம். சோ இந்த 4 யுகங்களையும் ஒன்னா சேர்த்தோம் அப்படின்னா ஒரு திவ்ய யுகம் அப்படின்னு சொல்றோம். அப்போ 71 திவ்ய யுகங்கள் சேர்ந்தது ஒரு மன்வந்தரம் அப்படின்னு சொல்றோம். இந்த 4 யுகங்கள் சேர்ந்தது ஒரு திவ்ய யுகம். இந்த மாதிரி 71 திவ்ய யுகங்கள் சேர்ந்தது ஒரு மன்வந்தரம் அப்படின்னு சொல்றோம். சோ இந்த மன்வந்தரம் அப்படிங்கிறது வந்து என்ன? வைவஸ்தவ மன்வந்திரே. நம்ம வந்து போய் அர்ச்சனைக்கு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஐயர் வந்து இத சொல்றத நம்ம பார்த்திருப்போம். வைவஸ்தவ மன்வந்திரே அப்படின்னு. அப்போ நம்ம அந்த மன்வந்தத்துல 7வது 6 மன்வந்தரங்கள் முடிஞ்சிருச்சு. இப்ப 7வது மன்வந்தரம் வைவஸ்தவ மன்வந்தரம் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம அந்த இதுலதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். சோ நீங்க அடுத்த தடவை கோயிலுக்கு போய் அர்ச்சனைக்கெல்லாம் கொடுக்கும் போது நீங்க அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேளுங்க. அப்ப வந்து வைவஸ்தவ மன்வந்திரே அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த மாதிரி நம்ம வந்து பகவான் வந்து ஃபர்ஸ்ட் யாரையெல்லாம் படைத்தார் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் யார படைச்சார் அப்படின்னா 7 பெரு முனிவர்களை படைத்தார். அப்புறம் வந்து 4 சிறு முனிவர்களை படைத்தார். அடுத்தது 4 சனத்குமாரர்களை படைத்தார். அடுத்தது 14 மனுக்களை படைத்தார். சோ மொத்தம் எவ்வளவு ஆச்சு? 25 பேரு. சோ இந்த 25 பேரைத்தான் பகவான் தன்னுடைய அந்தரங்க சக்தியினால படைத்தார். சோ இவங்கதான் ஃபர்ஸ்ட் வந்து படைப்பின் முதல் படைப்பாளர்கள். அந்த அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ பிரம்மாவின் ஆயுட்காலத்தை எப்படி வந்து கணக்கிடுகிறார்கள்? பிரம்மாவின் ஆயுட்காலம் அப்படிங்கிறது வந்து 311.400 ட்ரில்லியன் இயர்ஸ் அப்படின்னு கணக்கு பண்ணிருக்கிறாங்க. சோ அது பின்னாடி நம்ம பார்ப்போம். இப்போ வந்து அவருடைய ஆயுட்காலம் 311.400 இல்லைங்களா அப்படின்னு சொன்னேன். ட்ரில்லியன் இயர்ஸ். அதை டிவைடட் பை 2 அப்படின்னு போட்டீங்கன்னா 155 அப்படின்னு அந்த ட்ரில்லியன் இயர்ஸ் வரும். 155 ட்ரில்லியன் இயர்ஸ் வரும். சோ இது நான் முதலே சொல்லிட்டேன் 6 மன்வந்திரங்கள் முடிந்து விட்டது.
சோ இது வந்து 4 யுகங்களுடைய 27 சுழற்சிகள். அது வந்து என்ன அப்படின்னு ஏன் 27னா 27 நட்சத்திரங்கள் இருக்குது இல்லைங்களா, அதனால அப்படின்னு பாக்குறோம். சோ அடுத்தது வந்து கலியுகத்தில் சத்திய, திரேதா மற்றும் துவாபர. சத்தியம் வந்து 4 மடங்கு, திரேதா 3 மடங்கு 7, 4 3 7, துவாபர 2 மடங்கு 7 2 9, 9 into 4,32,000 இவ்வளோ மில்லியன் இயர்ஸ் கிடைக்கிறது. சோ இந்த கலியுகம் ஆரம்பிச்சு எத்தனை வருடங்கள் முடிந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 4,32,000 வருடங்கள் கலியுகத்துக்கு மொத்தத்துல. அதுல வந்து 5,117 வருடங்கள் வந்து முடிந்திருக்கிறது. சோ அதே மாதிரி பிரம்மாவினுடைய வாழ்க்கை பாதி முடிந்து விட்டது. சோ அந்த பிரம்மாவினுடைய வாழ்க்கை இத்தனை ட்ரில்லியன் இயர்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு. சோ இன்னும் பாதி 50% முடிஞ்சிருச்சு, இன்னும் 50% இருக்குது. சோ இந்த 4 யுகங்களோட சுழற்சி அது என்னன்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க. சோ இதையும் பார்த்துட்டோம், இதையும் பார்த்துட்டோம். சோ ஒரு மனுவினுடைய வாழ்க்கை வந்து இங்க எத்தனை வருஷம் அப்படின்னு கணக்கு பண்ணியிருக்கிறாங்க. சோ இந்த பகவத்கீதை வந்து இந்த 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு விவஸ்வான் பேசினார். இது வந்து உங்களுக்கு குவிஸ்ல வந்து கேட்கலாம். அதனால நீங்க வந்து இத பார்த்துக்கோங்க, சரிங்களா? இந்த பகவத்கீதை விவஸ்வானுக்கு எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு வந்து போதித்தார் அப்படின்னா 120 மில்லியன் ஆண்டுகள் அப்படின்னு இங்க கொடுத்திருக்காங்க. அடுத்தது கீதை பூமிக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு, அது வந்து சூரியனுக்கு எவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. இப்போ பூமிக்கு வந்து எவ்வளவு ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திரேதா யுகம் மற்றும் துவாபர யுகம். திரேதா யுகம் வந்து 3 மடங்கு, துவாபர யுகம் வந்து 2 மடங்கு. 3 + 2 5. சோ 5 into 4,32,000னா இத்தனை அப்படின்னு வருது. சோ கலியுகத்தில் காலம் எவ்வளவு முடிஞ்சிருக்குன்னா 5,117 வருடங்கள் முடிந்திருக்கிறது. சோ அப்ப இங்க பாருங்க, இது அப்ராக்சிமேட்டா சொன்னோம் அப்படின்னா 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு கீதை பூமிக்கு வந்தது. சோ கீதை எப்ப பூமிக்கு வந்தது அப்படின்னு குவிஸ்ல வந்துச்சுன்னா 2 மில்லியன் இயர்ஸ் அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அதே வந்து எப்போ வந்து விவஸ்வானுக்கு போதித்தார் அப்படின்னா எத்தனை மில்லியன் இயர்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம். 120 மேம். கரெக்டா சொன்னீங்க மாதாஜி, தேங்க்யூ. இப்ப வந்து பிரம்மாவினுடைய ஒரு நொடி அப்படிங்கிறது எவ்வளவு அப்படின்னு பார்த்தா இங்க கீழ இருந்து போலாம். 1,00,000 ஆண்டுகள். அந்த பிரம்மாவினுடைய ஒரு நொடியே இவ்வளவு 1,00,000 ஆண்டுகள் அப்படின்னா அவருடைய ஒரு நிமிடம் என்ன? ஒரு நிமிடம் அப்படின்னா எப்படி நம்ம கணக்கிடுவோம்? into 60 இல்லைங்களா? அப்போ இத்தனை ஆண்டுகள். அவருடைய ஒரு மணி நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே ஒரு நிமிஷம் வந்துடுறேன் மாதாஜி, நீங்க தான் சொல்லிக்கிட்டு இருங்க. ஹேமலதா மாதாஜி. எஸ் மாதாஜி சொல்றேன். இப்போ இந்த ஸ்லைட்ல வந்து பிரம்மாவுடைய ஒரு நாளை பத்தி ஆக்கும். இப்போ வந்து மாதாஜி சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரு நொடி வந்து 100,000 ஆண்டுகள். ஒரு நிமிடம் வந்து into 60 6 லட்சம் ஆண்டுகள். 6 லட்சம் இல்லை, அப்போ பிரம்மாவின் ஒரு மணி நேரம் வந்து 360 ஆயிரத்தி ஆண்டுகள், 360,000 ஆண்டுகளாக்கம் இருக்கு. அப்போ ஒரு பிரம்மாவின் ஒரு நாள் வந்து 24, அது 360 into 24 கணக்கு போட்டா 8,640,000 ஆண்டுகளாக ஆறுது. தேங்க்யூ மாதாஜி. அது ஒண்ணும் இல்ல மாதாஜி, into 60 into 60 into 60 அதான் மாதாஜி. நம்மளே வந்து நம்ம பிரம்மாவுன்னு விட்டுக்கோங்க, ஒரு நொடி வந்து அப்படின்னா வந்து இத்தனை அப்படின்னு வச்சிருக்கோம். அதை வந்து ஒரு நிமிடமா கன்வெர்ட் பண்ணோம்னா into 60, அதை ஒரு மணி நேரமா கன்வெர்ட் பண்ணோம்னா into 60, அதை ஒரு நாளா கன்வெர்ட் பண்ணணும்னா அதே மாதிரிதான், சரிங்களா? இத்தனை ஆண்டுகள் வந்து பிரம்மாவினுடைய ஒரு நாள் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுதான். இதை வந்து டிவைடட் பை 2 போட்டீங்கன்னா பகல் பாதி இரவு பாதி அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும் இல்ல. 24 hours நம்மளுக்கெல்லாம் வந்து 24 hours.
அதையே டிவைடட் பை 2 அப்படின்னு போட்டோம்னா வந்து நம்மளுக்கு 12 12 hours. இதுதான் வந்து அவருடைய ஆண்டுகள் எவ்வளோ, ஒரு நாள் என்ன, ஒரு மணி நேரம் என்ன, ஒரு நிமிடம் என்ன, ஒரு நொடி என்ன. தேங்க்யூ ஹேமலதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து கிருஷ்ணர் வந்து எப்படி தோன்றினார் அப்படின்னு சொல்றார். எப்படி தோன்றினார் அப்படின்னா, அவர் வந்து இந்த பூமிக்கு வந்து அவர் வந்து நித்தியமானவர். அவருக்கு வந்து என்ன நம்மள மாதிரி எல்லாம் வந்து பிறக்கிறதோ மறையறதோ கிடையாது. எப்படி வந்து சூரியன் வந்து எப்பவுமே இருக்கிறாரு இல்லைங்களா? ஆனா நம்ம என்ன சொல்றோம், சூரியன் மறைஞ்சிருச்சு, சூரியன் வந்து காலையில உதிச்சிருச்சு அப்படின்னு சொல்றோம். சூரியன் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரா? இல்லை. சோ அங்கேயேதான் இருக்கிறாரு. இரவு வந்தவுடன் அந்த இருள் வந்து சூரியனை மறைத்து விடுகிறது. அப்புறம் மறுபடியும் வந்து விடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தோம்னா அந்த இருள் மறைந்து சூரியன் வந்து சூரிய வெளிச்சம் நமக்கெல்லாம் தெரியறது. அந்த மாதிரிதான் பகவானும் வந்து தோன்றுகிறார். எப்போதெல்லாம் தோன்றுகிறார் அப்படின்னு பின்னாடி வரப்போற ஸ்லோகங்கள்ல நம்ம பார்ப்போம். இந்த ஸ்லோகம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அஜோபி சன்ன அவ்யாத்மா பூதானாம் ஈஸ்வரோபி சன் பிரக்ருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாம் யாத்ம மாயையா. நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும், எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும், உயிர்வாளிகள் அனைத்துக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். சோ பகவான் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகிறேன் சொல்லிட்டாரு. அவருக்கு வந்து பிறப்பே கிடையாது. சோ அவர் வந்து எப்பவுமே இந்த படைப்பு எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பகவான் நித்தியமா இருக்கிறாரு. அவருடைய உடல் அழிவற்றது. ஏன்னா வந்து அது அந்த உடல் வந்து ஆன்மீகமானது. நம்மளுக்கெல்லாம் வந்து சோல் தனியா இருக்கு, பாடி தனியா இருக்கு. பகவானுக்கு அந்த மாதிரி கிடையாது. எல்லாமே ஒண்ணுதான். சோ அழிவற்றதாக இருக்கிறது. பகவான் உயிர்வாளிகள் எல்லோருடைய மனத்திலும் வந்து பரமாத்மாவாக இருக்கிறார். சோ உயிர்வாளிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ நான் எனது திவ்யமான உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகிறேன். சோ அவருடைய திவ்யமான உருவத்துல ஒவ்வொரு யுகத்திலும் வந்து பகவான் வந்து பக்தர்களை திருப்திப்படுத்துவதற்காக, அநியாயத்தை அழிப்பதற்காக அவர் வந்து ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகிறார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எப்போது தோன்றினார்? சோ அவர் வந்து எப்போ தோன்றினார் அப்படிங்கிறதுக்கு இங்க வந்து பகவான் வந்து சொல்றாரு. யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுக்தானாம் அதர்மஸ்ய ததாத்மானம் சுஜாம்யகம். எப்போதெல்லாம், எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகிறதோ பரதகுல தோன்றலே, அப்போதெல்லாம் நான் தோன்றுகின்றேன் அப்படிங்கிறாரு. சோ எப்பெல்லாம் எந்தெந்த யுகத்துல அதர்மம் தலை தூக்கி தர்மம் வந்து நசுக்கப்படுகிறதோ அப்ப வந்து நான் தோன்றுகிறேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. சோ எதற்காக தோன்றுகிறார்? அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி பக்தர்களை காப்பதற்காகவே வந்து அவர் வந்து தோன்றுகிறார் அப்படின்னு இங்க வந்து சொல்றாரு. ஏன் கிருஷ்ணர் தோன்றுகிறார் அப்படின்னா, பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகிறேன். சோ அவர்தான் வந்து அழிக்கணும்னு கிடையாது அசுரர்களை. அவருடைய பிரதிநிதிகள், அவர்கிட்ட இருக்கிற எல்லாருமே வந்து அவர் கண்ணசைச்சா போதும், எல்லாத்தையும் வந்து அப்படியே அழிச்சிட்டு பஸ்மமாக்கிட்டு போயிடலாம். ஆனா அவர் ஏன் யுகம் யுகமாக தோன்றுகிறார் அப்படின்னா, தன்னுடைய பக்தர்களை மகிழ்விப்பதற்காகவும். அசுரர்களை அழிச்சிட்டாங்க, பகவான் வந்துட்டாரு அப்படின்னா எல்லோருமே எவ்வளவு திருப்தியோடையும் பக்தியோடையும் பகவானை வந்து ஆவலாக எதிர்நோக்கி இருக்கிறார்கள். சோ அவங்களுக்காகவும் பகவான் வந்து தோன்றுகிறார். தானே ஸ்வயமா வர்றாரு, தன்னுடைய பிரதிநிதிகளை அனுப்பாம தானே வர்றாரு. கம்சனை அழிக்கிறதுக்கு, இரணியாட்சனை அழிக்கிறதுக்கு இல்லைங்களா, அவரே வந்துடுறாரு கீழிறங்கி. தன்னுடைய பக்தர்கள் அப்படின்னா அவர் வந்து அவ்வளவு உருகி போயிடுவாரு.
சோ பக்தர்களுக்காக என்ன வேணா செய்வதற்கு அவர் தயாராக இருக்கிறார். என்ன நன்மை கிருஷ்ணரை அறிவது? சோ அவரை பற்றி அறிந்து கொள்வதனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னு இங்க சொல்றாங்க. ஜன்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வதஹ த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாம் ஏதி சோஜுன. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவனொருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதீக உலகில் பிறவி எடுப்பது இல்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். சோ அவருடைய தோன்றாரு, அவர் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகிறார். அப்பெல்லாம் இப்போ துரியோதனன் இருந்தான், கம்சன் இருந்தான், அவங்க சம காலத்தவர்கள். அப்போ பகவான் அப்படின்னு அவங்களுக்கு தெரியவே இல்லை. அப்படின்னு தெரிஞ்சாலும் அவரை பகவான் யாரும் நம்பல. அவர் மேலே பொறாமைதான் கொண்டிருந்தார்கள். சிசுபாலனை எடுத்துக்கோங்க. சோ பொறாமைதான் இருந்துச்சு பகவான் மேல. சோ அப்போ திவ்யமானது அவருடைய தோற்றம். அவரை யாரு முழுமுதற் கடவுள்? பாண்டவர்களுக்கு தெரிந்திருந்தது, குந்தி மகாராணிக்கு தெரிந்திருந்தது, இவர் முழுமுதற் கடவுள் அப்படின்னு. சோ இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருந்தது, அவங்களுக்கெல்லாம் தெரியல. சோ இவங்கெல்லாம் பகவானாக ஏற்றுக்கொண்டார்கள், அவர்கள் எல்லாம் பொறாமைப்பட்டார்கள். சோ அவருடைய தோற்றமும் அவருடைய செயல்களும் திவ்யமானவை அப்படிங்கறத யார் ஒருவன் தெரிந்து கொள்கிறானோ சோ அவங்க இந்த உடலை விட்ட பின், இறந்த பின்பு இந்த பௌதீக உலகத்திற்கு மறுபடியும் பிறவி எடுத்து வருவதில்லை. அவங்களுக்கு பிறப்பு இறப்பு சக்கரத்துல அவங்க மாட்டிக்க மாட்டாங்க. அவங்க நேரா பகவானுடைய அந்த கோலோக விருந்தாவனத்துல பகவானோட சேர்ந்து பகவானுக்கு அங்கேயும் போய் பக்தி தொண்டு செய்கிறார்கள். சோ இதுதான் கிருஷ்ணரை அறிவதால் நமக்கு கிடைக்கும் நன்மை. கிருஷ்ணருக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, கிருஷ்ணருடைய உடல் எப்படிப்பட்டது? ஆன்மீகமானது, ஆனால் நித்தியமானது, அழிவற்றது. ஆனா நம்மளுடைய உடம்பு அப்படிங்கிறது நம்மளுடைய ஆத்மா அழிவற்றது. ஆனால் நம்மளுடைய இந்த உடல் இது தற்காலிகமானது. சட்டை நம்மளுடைய ட்ரெஸ் மாதிரி. இதை நம்ம மாத்திக்குவோம் இல்லைங்களா? நான் இறந்ததுக்கு அப்புறம் இந்த உடல் போயிடும், அப்புறம் எனக்கு இன்னொரு உடல் கிடைக்கும், இன்னொரு சட்டை. நம்ம எப்படி வேற புது சட்டை போட்டுக்கிறோமோ அந்த மாதிரி. சோ இந்த மாதிரி எல்லாம் பகவானுக்கு கிடையாது. அவருடைய உடல் எப்பவுமே நிரந்தரமானது, நித்தியமானது, அழிவற்றது. சோ நமக்கு என்னென்ன பாடி இருக்கு? ஸ்தூல உடல் இருக்கு, சூட்சும உடல் இருக்கு, அப்புறம் ஆன்மா இருக்கு. இந்த பிக்சர்ல 3 போட்டிருக்காங்க இல்லைங்களா? இந்த ஸ்தூல உடல் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களால் ஆனது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். அப்போ இந்த சூட்சும உடல் அப்படிங்கிறது எதனால ஆனது? மனம், புத்தி, பொய் அகங்காரத்தினால ஆனது. அப்புறம் உள்ள இருக்கிறது என்ன? ஆத்மா, சோல். இதுதான் நம்மளுக்கு இந்த டிஃபரன்ஸ் எல்லாம் பகவானுக்கும் நம்மளுக்கும். பகவானுக்கு அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, நமக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான உடல்கள் எல்லாம் இருக்கிறது. சோ நம்ம மாயையால் கட்டுப்படுத்தப்படுகிறோம். 3 குணங்களால் மாயை நம்ம மேல 3 குணங்களை பாய்ச்சி கொண்டே இருக்கிறது. சோ அந்த 3 குணங்கள் பகவான் படைத்தாலும், மாயையை படைத்தாலும் பகவானுக்கும் அந்த மாயைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. பகவான் மேல அந்த 3 குணங்களும் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அவர் பாதிக்கப்படாமல் அவர் சுதந்திரமாக இருப்பார். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு அதுல ஒரு டிராப் தேங்காய் எண்ணெயோ ஏதாவது ஒரு ஆயிலோ விட்டா எப்படி அது தனியா மிதந்துகிட்டே இருக்கும்? அந்த தண்ணியோட மிக்ஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரிதான் பகவானும் சுதந்திரமானவர். இந்த குணங்களுக்கும் பகவானுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனாலும் அதை படைத்தவர், அதை கண்ட்ரோல் செய்யறவர் எல்லாமே பகவான் தான் அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். வரலாற்றில் கிருஷ்ணரை அறிய முடிகிறது. வீதராக பயக்ரோதோ மன்மயா மாம் உபாஸ்ரிதா பகவோ ஞான தபசா பூதாமத் பாவமாகதா. பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றிய அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்து உள்ளனர். சோ நம்மளுக்கு பற்றுதல் கூடாது அப்படின்னு ஒரு சைக்கிள் மூலமா நம்ம பார்த்தோம் இல்லைங்களா?
சோ அந்த பற்றுதல் இருந்தா நம்ம எப்படி அறிவு இழந்து நம்ம வந்து வீழ்ச்சி அடைகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். சோ பற்றுதலும் கூடாது, பயமும் கூடாது, கோபப்படுதலும் கூடாது. கோபப்பட்டா நமக்கு தான் உடம்பு கெட்டு போயிடும். நம்மளுடைய கோபப்படுறவங்களை பார்த்தோம் அப்படின்னா மூச்சு இறைக்கும் அவங்களுக்கு. சோ அவங்களுடைய பிளட் பிரஷர் வந்து ஜாஸ்தி ஆகும். அது வந்து அவங்களுடைய உடம்புக்கு தான் கேடு. நம்ம வந்து எப்பவுமே எது நடந்தாலும் வந்து நம்ம வந்து ரியாக்ட் பண்ணக்கூடாது, அமைதியா யோசிக்கணும் அப்படின்னு இங்க வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அமைதியா யோசிச்சோம் அப்படின்னா நம்ம உடம்பும் கெடாது, அந்த கோபத்திற்கு சரியான தீர்வும் நம்மளுக்கு கிடைக்கும். கொஞ்சமே நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். கண்ட்ரோல் பண்ணி நம்ம வந்து ரியாக்ட் பண்ணாம இருந்தோம் அப்படின்னா அங்க வந்து ஒரு சுமூகமான நம்மளுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு நம்மளுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. சோ இதிலிருந்து நம்ம மூணுல விடுபட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பகவான் கிட்ட நம்மளுடைய மனது லயித்து போகும். நம்ம வந்து அவர்கிட்ட வந்து சரணடைவோம். சோ இந்த மாதிரி சரணடைந்த நிறைய நபர்கள் வந்து அவர்களுடைய மனத்தினால் தூய்மை அடைந்திருக்கிறார்கள். சோ பக்குவப்பட்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி தூய்மை அடைந்த ஆத்மாக்கள் என்னுடைய அன்புக்கு உரியவர்கள் அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. சோ இந்த பிக்சர்ல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, சிசுபாலரை வதம் செய்தார் இல்லைங்களா? அவன் வந்து பகவான் கிட்ட வந்து பகவானை வந்து பேசாததே இல்ல. அப்போ அவங்க அம்மா அவன் எப்பவுமே வந்து பகவானை வந்து ஒரு எதிரியாக தான் வந்து அவன் நினைச்சுக்கிட்டே இருப்பான். அப்படி இருக்கும்போது அவங்க அம்மா வந்து வேண்டுறாங்க, இவனை மன்னிச்சு விட்டுடு அப்படின்ட்டு. அப்ப பகவான் சொல்றாரு, அவன் 100 தடவை நான் அவனை பொறுத்துக்குவேன். 100வது தடவையும் இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தா நான் வந்து பொறுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு 100வது தடவை வந்து அவருடைய சுதர்சன சக்கரம் வந்து அவனை வந்து வீழ்த்தி விடுகிறது. அந்த பிக்சர் தான் இது. இந்த நம்ம பாக்குறோம். ये यदा मां प्रपद्यन्ते तां सदैव भजाम्यहम् मम वर्त्मानुवर्तन्ते மனுஷ்யாய. அந்த லெட்டர்ஸ் எனக்கு தெரியல. ஒரே ஒரு நிமிஷம் நான் புக்ல பாக்குறேன். ये यदा मां प्रपद्यन्ते तां सदैव भजाम्यहम् मम वर्त्मानुवर्तन्ते மனுஷ்யா பார்த்த சர்ப்பசக. அனைவரும் என்னிடம் எந்த விதம் சரணடைகிறார்களோ அவற்றிற்கு ஏற்றாற் போல நான் பலன் அளிக்கிறேன். பிருதாவின் மகனே, குந்தியின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியையே பின்பற்றுகின்றனர். சோ நம்ம எவ்வளோ சரண்டர் ஆகிறோமோ பகவான் கிட்ட, எத்தனை பெர்சன்டேஜ் சரணடைகிறோமோ அதையே வந்து அவர் ரெசிப்ரோகேட் பண்றாரு நமக்கு. சோ நம்ம வந்து எப்படி சரணடையணும் அப்படின்னா 100% சரணடையணும். அதுதான் அவர் மேல வந்து என்ன சொல்றது, அன்பும் பக்தியும் வந்து நம்ம முழு மனசோட, நீதான் எல்லாம், எல்லாத்துக்கும் காரணம் நீதான், காசஸ் ஆஃப் ஆல் காசஸ், சர்வ காரண காரணம் அப்படின்னு ஒரு புல்லு அசைஞ்சா கூட அதுக்கு காரணமும் பகவான் தான். அவருடைய ஆணையின் கீழ்தான் இந்த பிரபஞ்சமே இயங்குகிறது. அவருடைய ஆணைக்கு கட்டுப்பட்டே இந்த இயற்கையும் எல்லாமுமே வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. சோ அவர் நினைச்சா மட்டும்தான் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சு கொண்டவர்கள் வந்து பகவான் கிட்ட வந்து சர்வமும் நீயே அப்படின்னு சரணடைஞ்சிருவாங்க. சோ அந்த மாதிரி எத்தனை யார் யாரெல்லாம் எந்த நிலையில் எத்தனை பர்சன்டேஜ் வந்து சரணடைகிறார்களோ அதுக்கு ஏத்த மாதிரி நான் வந்து அவர்களுக்கு அருள்பாலிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பிருதாவின் மகனே அப்படின்னு யார சொல்றாங்க? அர்ஜுனரை சொல்கிறார் பகவான். குந்தியினோட மகன் தான் பிருதாவின் மகனா. குந்திக்கு வந்து இன்னொரு பேரு, ஏன்னா அவங்களுடைய அந்த ஃபேமிலி நேம், குந்தியினுடைய ஃபேமிலி நேம் பிருதா. சோ அந்த பிருதாவின் மகனே அப்படின்னு சொல்றாரு.
எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியையே பின்பற்றுகிறார்கள். சோ எல்லோருமே வந்து என்னைத்தான் பின்பற்றுகிறார்கள் அப்படின்னு பகவான் வந்து இங்க நம்மளுக்கு சொல்றாரு. காங்க்ஷந்த கர்மணாம் சித்திம் யஜந்த இஹ தேவதா க்ஷிப்ரம் ஹி மானுஷே லோகே சித்திர் பவதி கர்மஜா. பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இவ்வுலகில் இத்தகு செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மையே. சோ நம்ம வந்து நிறைய முயற்சிகள் செய்யறோம். நம்ம வாழ்க்கையில வந்து சந்தோஷமா இருக்கணும், பணம் சம்பாதிக்கணும், வீடு வாங்கணும், அப்படின்னு அந்த நிறைய ஆசைகள்லாம் இருக்கு. சோ அந்த ஆசைகள் நிறைவேறுவதற்காக வெற்றியை தேடி நம்ம நிறைய முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்கிறோம். அந்த முயற்சிகள் வந்து வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுக்காக தேவர்களை வழிபடுகிறோம். இந்திரன், சந்திரன், வருணன், விநாயகர், சிவன் அப்படின்னு எல்லாம் இவங்களை எல்லாம் வழிபடுகிறோம். சோ இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு கேட்டா பகவானுடைய பார்ட்ஸ் தான். சோ இவர்கள் எல்லாருமே வந்து பகவானுடைய ஒரு பார்ட் தான். நம்ம எப்படி பகவானுடைய ஒரு பார்ட்டோ, அணு ஆத்மா நம்ம எல்லாருமே. சோ அந்த மாதிரிதான் இவர்கள் எல்லாம் வந்து பகவானிடமிருந்து தோன்றியவர்கள். ஆனா நமக்கும் அவருக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, அவர்கள் எல்லாம் வந்து சக்தி வாய்ந்தவர்கள். சோ அவங்களுக்கெல்லாம் வந்து பகவான் வந்து மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட், இந்த உலகத்தை வந்து பரிபாலனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த தேவர்களை எல்லாம் நியமித்திருக்கிறார்கள். சோ இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஃபேமிலி இருக்கு. அந்த ஃபேமிலிய வந்து இந்த உலகத்தை பரிபாலனம் பண்ணுங்க அப்படின்னு பகவான் சொல்லியிருக்கிறாரு. யார் அந்த ஃபேமிலி அப்படின்னு பார்த்தோம்னா, சிவபார்வதி அவங்கதான் ஃபேமிலி. அவங்களுடைய மகன்களான பகவான் விநாயகப் பெருமானும் முருகப் பெருமானும் இவங்களை எல்லாம் வந்து நீங்க இந்த உலகத்தை பரிபாலனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப நம்ம என்ன பண்றோம், பகவான் கிட்ட போய், சிவன் பார்வதி கிட்ட போய் நம்ம வந்து வேண்டுறோம் இல்லைங்களா? சோ இந்த அதுவும் வந்து காரியத்தடைகள் வந்து இருந்துச்சுன்னா நம்ம போய் நேரா பிள்ளையார்கிட்ட போய் நின்றுடுவோம். பகவானே இது மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து 108 தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் வந்து நான் வந்து பொங்கல் வைக்கிறேன். அப்புறம் வந்து கல்யாணம் நடக்கலைன்னா எலுமிச்சை விளக்கு போடுறேன். அந்த மாதிரி எல்லாம் வந்து நமக்கு நிறைய வேண்டுதல்கள் இருக்கிறது. சோ அப்போ இதுதான் வந்து பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள். சோ நம்ம எல்லாம் தான். சோ இந்த மனிதர்கள் வந்து தேவர்களை வழிபடுகிறார்கள். சோ நம்ம எல்லாம் போய் அவங்கள வந்து வழிபடுகிறோம். சோ இந்த செயல்களுக்கு பலன்கள் கிடைப்பது உண்மை. உடனே வந்து அவங்க வந்து சாங்ஷன் பண்ணிடுறாங்க. இதோ சாங்ஷன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சோ ஆனா அந்த பலன்கள் வந்து நீர்க்குமிழியை போன்றது. நீர்க்குமிழி ரொம்ப நேரம் நிக்காது, தண்ணியில உடைஞ்சிரும் இல்லைங்களா? சோ அந்த மாதிரிதான் இந்த பலன்களும் வந்து நிலைக்காது. சோ தற்காலிகமானது அப்படிங்கிறதுனா நம்மளுக்கு தெரியாது. நம்ம போனோம், வேண்டணும், நடந்துருச்சு, அவ்வளவுதான். சோ அதுதான் நம்மளுக்கு தெரியும். ஆனா அதை சாங்ஷன் பண்ணினவர் யாரு அப்படின்னு கேட்டா பகவான் கிருஷ்ணர். சோ நம்ம இவங்க கிட்ட வேண்டுவோம். இவங்க போய் பகவான் கிட்ட நம்மளுடைய குறைகளை எடுத்து சொல்லி அங்க சாங்ஷன் வாங்கிட்டு வந்து நம்மளுக்கு வந்து அருள் புரிவார்கள். சோ நம்ம அதனால வந்து சந்தோஷப்பட்டு விடுகிறோம். சோ இதுதான் வந்து ஆக்சுவலான உண்மை. அந்த தேவர்களை வழிபடணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தியது கூட நம்மளுடைய மனத்தில பகவான் கிருஷ்ணர் தான். அவருடைய தூண்டுதல்னாலேயே நம்முடைய குணங்களுக்கு ஏற்ப, நம்முடைய சுபாவத்திற்கு ஏற்ப ஒரு கடவுளை தேர்ந்தெடுத்து அந்த கடவுள் வந்து நம்ம வழிபடுகிறோம். சரிங்களா? சோ இதுதான் வந்து நம்ம இப்போ நடந்துட்டு இருக்கிறது. சோ இந்த உலகில் இந்த செயல்களுக்கு விரைவில் பலன் கிடைப்பது உண்மை. சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகஷ தஸ்ய கர்த்தாரம் அபிமாம் வித்யா கர்த்தாரம் அவ்யயம். 3 விதமான இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன. இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள்.
சோ பகவான் தான் வந்து 3 குணங்கள் இருக்கு நமக்கு, சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த குணம் படைத்தவர்கள் அதற்கேற்ற மாதிரிதான் வந்து செயல்கள் செய்வார்கள். அவங்களுடைய அந்த செயல்களை பொறுத்து, அவர்களுடைய அந்த சுபாவங்களை பொறுத்து குண கர்ம விபாகச. சோ குணத்திற்கேற்ப அவர்கள் செய்கின்ற செயல்களுக்கு ஏற்ப நான் வந்து எத்தனை பிரிவாக பிரித்திருக்கிறேன் சமூகத்தை, மனித சமூகத்தை 4 பிரிவாக பிரித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஒண்ணு வந்து பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர். சோ இந்த 4ம் தான். சோ இது என்னால் தான் ஏற்படுத்தப்பட்டது. ஆனா வந்து இப்ப இருக்கிற மக்கள் வந்து அதை வந்து மிஸ்லீட் பண்ணி தப்பா வந்து புரிஞ்சுட்டு இல்ல, தப்பாவே வந்து வழி நடத்துறாங்க. பகவான் வந்து தப்பா சொல்லிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து தவறா வந்து பேசுறாங்க. அது ரொம்ப தப்பு. சோ அவங்களுடைய குணத்திற்கேற்ப அவங்க செய்கிற செயல்களுக்கேற்பதான் பகவான் நாளா பிரிச்சாரு அப்படிங்கிறது வந்து இங்க தெளிவாக இந்த பகவத்கீதையில 4.13 சொல்லப்பட்டிருக்கிறது. குண கர்ம விபாகச அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ ஏன் வந்து இந்த மாதிரி நாளா பிரிச்சாரு அப்படின்னா, நம்ம வந்து என்ன பண்றோம், நமக்கும் மிருகங்களுக்கும் வந்து டிஃபரன்ஸே கிடையாது. உண்ணுதல், உறங்குதல், அப்புறம் வந்து நம்மளுடைய இனவிருத்தி செய்தல், அப்புறம் வந்து தற்காத்து கொள்ளுதல். இந்த 4ம் தான் நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம். அது நம்மளுக்கும் அனிமலுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. என்ன செய்யற இடம் தான் வந்து வித்தியாசம். நம்ம வந்து ஒரு வீடு கட்டிக்கிட்டு நம்ம வீட்டுக்குள்ள எல்லாமே செய்யறோம். அனிமல்ஸ் வந்து பப்ளிக்கா எல்லாமே பண்ணுது. இதுதான் வந்து டிஃபரன்ஸ். சோ அப்ப நம்மளை வந்து அந்த மிருக நிலையில் இருந்து மனித நிலைக்கு உயர்த்துவதற்காக பகவான் வந்து இந்த மாதிரியான ஒரு ஏற்பாட்டை பண்ணினாரு. அப்பதான் வந்து நம்ம இது வந்து வர்ணாசிரம் சொல்றோம் சரிங்களா. அப்ப ஆசிரமம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம வந்து பிரம்மச்சரியம், அப்புறம் வந்து இல்லறம், அப்புறம் வந்து வனப்பிரஸ்தம், அப்புறம் சந்நியாசம் அப்படின்னு பிரிச்சாரு. சோ அந்த பிரம்மச்சரியம் அப்படின்னா என்னது அப்படின்னா, முதல் 25 வருடங்கள் வந்து செலிபஸில இருக்கணும், பிரம்மச்சரியத்தை காக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த இது கட்டுப்பாடை கொண்டு வந்தார். இப்ப நம்மளுக்கும் அனிமலுக்கும் வந்து டிஃபரன்ஸ் தெரிஞ்சிருச்சா. அப்போ அந்த அடுத்த 5 வருடம் சாஸ்திரம் சொல்றபடி ஒரு பெண்ணை மணந்து கொண்டு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும். சோ நல்ல பிள்ளைகளை பெற்று அவர்களை வழிநடத்த வேண்டும். சோ 50 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வனப்பிரஸ்தம்னா இல்லறத்துல இருக்கலாம், ஆனா வந்து நம்ம பகவான் பக்தி தொண்டுல வந்து நிறைய நம்ம வந்து ஈடுபட வேண்டும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மன்னர்கள் எல்லாம் தன்னுடைய மக்களுக்கு முடிசூட்டி விட்டு காட்டுக்கு போய் சந்நியாசத்தை மேற்கொள்ளுவார்கள். சோ இதுதான் வந்து ஆசிரமம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இப்ப வந்து நம்ம எல்லாம் காட்டுக்கெல்லாம் போறதில்ல. நம்ம இந்த மாதிரி பக்தி தொண்டு சேவையில வந்து நம்ம ஈடுபடலாம். சோ இதுதான் வந்து வர்ணம் ஆசிரமம் அப்படின்னு சொல்றது. சோ இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடுக்குள்ள மனித வர்க்கத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பகவான் வந்து இந்த பிரிவுகளை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். ஸ்லோகமே தெரியலையே. நமாம் கர்மாணி லிப்பந்தி நமே கர்ம ஃபலே ஸ்துஹா இதி மாம் யோபி ஜானாதி கர்ம பிர்ன சபக்யதே. இங்க என்ன சொல்றார் இந்த ஸ்லோகத்துல, என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை, செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை, என்னை பற்றிய இந்த உண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் கட்டுப்படுத்தப்படுவதில்லை அப்படிங்கிறாரு. சோ எந்த செயல்கள் செய்தாலுமே அந்த செயல்களினால் நான் பாதிக்கப்பட மாட்டேன். எனக்கு அந்த செயல்களுடைய பலன்கள் எனக்கு வந்து சேரணும் அப்படின்னு நான் வந்து விரும்ப மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஆனா நம்ம எல்லாம் அப்படி கிடையாது இல்லைங்களா. நம்ம ஏதாவது ஒண்ணு ஒருத்தர் செஞ்சுட்டு அவங்க நம்மளுக்கு திருப்பி செய்வாங்க அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட தான் நம்மளே செய்யறோம். சோ அந்த மாதிரி அந்த பலனை நான் வந்து விரும்புவதும் கிடையாது. அவர் வந்து பகவான், நம்ம எல்லாம் வந்து சாதாரண கண்டிஷன்டு சோல்ஸ். சோ நம்மளும் அவரே வந்து கம்பேர் பண்ணி பார்க்கவே முடியாது.
சோ இந்த உண்மையை பகவானுக்கு வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, பகவான் வந்து எல்லாத்தையுமே வந்து சமமாதான் நடத்துறாரு அப்படின்னு யார் வந்து இந்த உண்மையை அறிந்து கொள்கிறார்களோ அவர்களும் வந்து இதனால வந்து பாதிக்கப்படுவதில்லை, இந்த செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்படுவதில்லை. அதான் அவர் வந்து அவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, எந்த செயல்கள் செய்தாலுமே அந்த செயல்களை வந்து பகவானுக்கு அர்ப்பணித்து விடுகிறார்கள். சோ அதுல வந்து ஏற்படுகின்ற பாவ புண்ணியங்களினால் இதை அறிந்தவன் பாதிக்கப்படுவது இல்லை அப்படின்னு பகவான் இங்க சொல்றார். கர்மணோ ஹ்யபிபோக்தவ்யம் போக்தவ்யம் சவிகர்மணஹ அகர்மணஸ்ஸ போக்தவ்யம் ககனா கர்மணோ கதி. செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். எனவே கர்மா என்பது என்ன, விகர்மா தடை செய்யப்பட்ட செயல் என்பது என்ன, அகர்மா செயலின்மை என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு இதுல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்கலாம், சான்சஸ் நிறைய இருக்குது. அகர்மானா என்ன, கர்மானா என்ன, விகர்மானா என்ன அப்படின்னு கேட்கலாம். இதை வந்து நீங்க கொஞ்சம் நல்லா ஊன்றி கவனிச்சுக்கோங்க, சரிங்களா? சோ நமக்கு வந்து செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது கடினம். சோ நம்ம வந்து நிறைய கர்மங்கள் செஞ்சிருக்கிறோம், அதனால வந்து பாவங்கள் புண்ணியங்கள் எல்லாமே வந்து நம்ம அக்கவுண்ட்ல இருக்கு, சரிங்களா? சோ அதை வந்து எப்ப வந்து அது வந்து நம்மளுக்கு வந்து பலன்களை கொடுக்கும், எந்த பாவம் வந்து நமக்கு இப்ப வந்து 3 ஸ்டேஜ்ல இருக்கும். நம்ம செய்த பாவங்கள் எல்லாமே மொட்டா இருக்கும், அடுத்தது வந்து விதையாக இருக்கும், மொட்டாக இருக்கும், மலராக இருக்கும். சோ மலராக இருக்கிறதுனுடைய அந்த பாவத்தின் விளைவுகளை தான் நம்ம துன்பங்களாக இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். சோ அப்போ இன்னும் வந்து மொட்டாகவும் விதையாகவும் இன்னுமே வெளிவராமல் இருக்கிற பாவங்கள் எல்லாமே இருக்கு. அதை எப்ப வந்து நமக்கு அனுபவிக்க கொடுப்பார் பகவான், எப்படி அனுபவிக்க கொடுப்பார் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது. அதுதான் சொல்றாங்க, இந்த நுணுக்கமானது, இந்த செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம் அப்படிங்கிறாரு. கர்மா அப்படிங்கிறது வந்து ஒரு இடியாப்பம் புழிஞ்சா எப்படி அதனுடைய நுனியை கண்டுபிடிக்க முடியாதோ அதே மாதிரிதான் இது வந்து ரொம்ப நுணுக்கமானது, இதை வந்து நம்ம தெரிந்து கொள்ளவே முடியாது. சோ அப்ப நம்ம செய்கின்ற செயல்கள் எல்லாமே வந்து கர்மா அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா? கர்மா அப்படிங்கிறது கெட்டது கிடையாது. நம்ம காலையில இருந்து நைட் வரைக்கும் செய்கிற செயல்கள் எல்லாமே வந்து கர்மா அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுல வந்து விகர்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தடை செய்யப்பட்ட செயல்கள். இத செய்யக்கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லி இருந்தா நம்ம அதை செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பாவங்கள் தான் வரும். சோ சாஸ்திரங்கள் எதை செய்யக்கூடாது அப்படின்னு தடை செய்திருக்கிறோம் அந்த செயல்கள் எல்லாமே விகர்மா அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இந்த செயல்கள் விகர்மா செய்யறதுனால நம்ம அக்கௌண்ட்டுக்கு என்ன வந்து சேரும், பாவ விளைவுகள் தான் வந்து சேரும். சோ அப்ப அகர்மா அப்படிங்கிறது என்ன, அகர்மா அப்படிங்கிறது செயலின்மை. செயலின்மைனா என்ன, எதுவுமே செய்யாம சும்மா உட்கார்ந்து இருக்கிறதா? இல்ல அப்படி கிடையாது. அந்த செயல்களினால கிடைக்கக்கூடிய பாவங்களோ புண்ணியங்களோ நம்மை வந்து சேராது. எப்போ அப்படின்னு கேட்டா அந்த செயல்களை பகவானுக்கு அர்ப்பணித்து விட வேண்டும். அந்த செயல்களின் பலன்களை பகவானுக்கு அர்ப்பணிச்சிடுறோம். அப்போ அந்த அந்த விளைவுகள் வந்து நம்மை வந்து சேராது அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து சொல்றாரு. இத வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ விகர்மவாதி அப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்ற செயல்களை வந்து செய்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? இங்க பாருங்க, இங்க ஒருத்தர் வந்து மீட் ஈட்டிங் வந்து கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அது தடை செய்யப்பட்டிருக்கு இல்லைங்களா? நம்மளுக்கே தெரியும், சாஸ்திரங்கள் எல்லாமே வந்து இதை வந்து அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு உயிரை கொலை செய்து அதை வந்து நம்ம வந்து சாப்பிடும் போது நம்மளுடைய கருணை அப்படிங்கிற அந்த குணம் வந்து நம்மை விட்டு விலகி விடுகிறது. சோ அதனால வந்து நம்ம வந்து அசுர குணங்கள் நம்முடைய மனதிலே வந்து தலை தூக்குகிறது. சோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இவங்க வந்து வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள். சாஸ்திரம் என்ன சொல்லுதோ அதன்படி இவர்கள் நடக்க மாட்டார்கள். சோ கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து இருக்கிறது. இவங்க வந்து மறுபடியும் வந்து ஒரு மிருக பிறவிதான் எடுப்பாங்க. சோ இவங்க வந்து நரகத்துக்கு தான் தள்ளப்படுவார்கள். இது வந்து ஆன்மீகவாதிகள் வந்து ஒத்துக்கொள்ளவே இல்லை. சோ இத வந்து இவங்க வந்து எடுத்த பிறவியின் நோக்கம் என்ன, பகவானை சென்று அடைவது. ஆனா அதுல வந்து அந்த நோக்கத்தில் இவர்கள் தோல்வி அடைகிறார்கள். அடுத்தது கர்மவாதிகள். இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இவங்களுக்கு கிட்ட பக்தி இருக்கு,
இவங்க வந்து வேதம் என்ன சொல்லுகிறதோ அதை வந்து பின்பற்றுவார்கள். இவங்க வந்து புண்ணிய காரியங்கள் செய்கிறதுனால இவங்கள் சொர்க்கம் அந்த மாதிரி சொர்க்கம் அந்த மாதிரி இல்ல எந்த கடவுளை வந்து வழிபடுகிறார்களோ அவர்களுடைய லோகங்களை வந்து உடலை உகுத்த பின்பு அந்த லோகங்களுக்கு போயிட்டு புண்ணிய பலன்கள் தீரும் வரை அங்கே அனுபவித்து விட்டு மீண்டும் வந்து பிறவி எடுக்கிறார்கள் பூமியிலே. சோ இங்க மறுபடியும் வந்து பிறவி எடுத்து விடுகிறார்கள். சோ அப்ப மறுபடியும் வந்து பிறப்பு சக்கரத்துல வந்து மாட்டிக்கிறார்கள். இப்போ இந்த ஞானிகள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா இவங்க வந்து ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தவர்கள். நான் உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படிங்கிறது அவங்களுக்கு நன்றாகவே தெரியும். இவங்களுக்கு மறுபிறப்பு அப்படின்னா என்னன்னு தெரியும். சோ இதையெல்லாம் அறிந்திருக்கிறதுனால இவர்கள் வந்து பக்தி சேவைக்கு வருகிறார்கள். சோ இவங்க வந்து அகர்மா வந்து செய்கிறார்கள். இவங்க வந்து செய்கின்ற புண்ணிய பலனையோ புண்ணியம் இவர்கள் செய்கின்ற செயல்களினால் வந்து இவங்களுக்கு புண்ணியமும் கிடைக்காது, வந்து பாவமும் ஏற்படாது. அந்த மாதிரி வந்து அவங்க வந்து பாத்துக்கிறாங்க. அகர்மா கர்மண்ய அகர்ம அஸ்வே அகர்மணி ச கர்மயக சபுத்திமான் மனுஷேசு சயுக்த கிருஷ்ண கர்ம கிருத். கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவனாகிறான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்று உள்ளான். கர்மா அப்படின்னா என்னன்னு சொன்னோம், செயல்கள். அந்த செயல்கள்ல வந்து அகர்மாவை காண வேண்டும். நாம் செய்கின்ற செயல்களை வந்து பகவானுக்கு அர்ப்பணித்து விட்டால் அந்த செயல்கள்ல வந்து நம்மளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட போவது இல்லை. அகர்மாவில் கர்மா, அகர்மா செய்வதன் மூலமாக நம்முடைய செயல்களை கடமைகளை வந்து சரிவர செய்ய வேண்டும். அவன்தான் வந்து அறிவுடையவன். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்று உள்ளான். செயலில் செயலின்மை, செயலின்மையில் செயல் அப்படின்னா என்ன அப்படின்னா இப்ப வந்து செயலில் செயலின்மை அப்படின்னா வந்து நம்ம வந்து என்ன பண்றோம், எல்லா காரியங்களையும் பகவானுக்கு அர்ப்பணித்து விட்டால் செயல்கள் செய்கின்றோம், அதனால நம்மளுக்கு வந்து அகர்மா ஆகிறது. சோ இதுதான் வந்து செயலில் செயலின்மை. அப்போ செயலின்மையில் செயல் அப்படின்னா என்ன, இப்ப நீங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. ஆனா இல்ல, சும்மாவா உட்கார்ந்துருக்கீங்க, இல்ல, நீங்க பக்தியில் திளைத்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் செயலின்மையில் செயல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் இதனுடைய டிஃபரன்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஸ்னேன சேவையா உபதேஷ்யந்தி ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினக. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். சோ நமக்கு எப்பெல்லாம் வந்து சந்தேகங்கள் வருகிறதோ அப்ப நம்ம வந்து ஒரு ஆன்மீக குருவை வந்து அணுகணும். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். சோ உன்னுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் உன்னை வந்து வழிநடத்தி செல்வதற்கான அந்த ஞானத்தை வந்து அவர்கள் உனக்கு வழங்குவார்கள். அப்போ அவங்க கிட்ட எப்படி போய் நம்ம கத்துக்கணும் அப்படின்னு கேட்டா, அவரை வந்து இவருக்கு எத்தனை ஞானம் இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சேலஞ்சிங்கா போய் கேட்க கூடாது. நம்ம வந்து நம்மளுடைய அறியாமையை போக்கிக் கொள்வதற்காக அவர்கிட்ட போகிறோம். அப்ப எப்படி போகணும், ரொம்ப அடக்கத்தோட அவர்கிட்ட வந்து போய் அவருக்கு தொண்டு செய்து அவர்கிட்ட வந்து நல்ல பேர் வாங்கி அப்புறமா வந்து நம்மளுடைய சந்தேகங்களை கேட்டு நம்ம வந்து தெளிவடையணும். அப்படிங்கிறது தான் வந்து இங்க இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்கிறது. இந்த பிக்சர்ல நம்ம யார பாக்குறோம் அப்படின்னா பகவானையும் பலராமரையும் பார்க்கிறோம். வந்து இவர் வந்து அவர்களுடைய குரு சாந்தீபனி முனிவர். அவங்க வந்து 2 பேத்துக்கும் வந்து குருகுலத்துல அப்ப வந்து யார் மன்னர்களாக இருந்தாலும் சரி, சாதாரண குடிமக்களாக இருந்தாலும் சரி, டிஃபரன்ஸ் எல்லாம் கிடையாது. இந்த காலத்து கல்வி மாதிரி அப்ப கிடையாது, குருகுல கல்வி. அப்ப வந்து எல்லாருமே ஒரே குரு கிட்டதான் வந்து கல்வி பயில்வார்கள். அங்க வந்து ஸ்டேட்டஸ் டிஃபரன்ஸ் எல்லாம் வந்து கிடையவே கிடையாது. சோ இங்க வந்து சாந்தீபனி ஒருவரும் பகவான் கிருஷ்ணரும் பலராமரையும் நம்ம இந்த பிக்சர்ல நம்ம பாக்குறோம். சோ இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம் நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவுனா என்ன, கிருஷ்ணர் வந்து அனைத்து பாதைகளின் குறிக்கோளாக இருக்கிறார், வர்ணாசிரம தர்மத்தை வந்து ஏன் ஏற்படுத்தினார் அப்படின்னு பாக்குறோம், குணகர்ம விவாகச அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது வந்து கர்ம யோகானா என்ன, தியாகங்கள் வந்து எப்படி ஆழ்நிலை அறிவுக்கு வந்து வழிவகுக்கிறது அப்படிங்கிறதையும் பார்த்தோம்.
அந்த ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் என்ன, அது எப்படி வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, ஒரு குருவிடம் சரணடைவதனாலேயே வந்து நம்மளுக்கு அந்த ஆழ்நிலை அறிவை வந்து என்ன அப்படிங்கறதை வந்து நம்மளுக்கு குரு போதிப்பார் அப்படிங்கிறதையும் இந்த 4th சாப்டர்ல பகவான் நமக்கு விளக்கி இருக்கிறார். நான் வந்து இந்த செஷனை இத்துடன் நான் முடித்துக் கொள்கிறேன். ஸ்டாப் ஷேர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹேமலதா மாதாஜி. மாதாஜி சொல்லுங்க. மாதாஜி இன்னைக்கு கொஞ்சம் டைம் ஆன மாதிரி டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு பரவாயில்ல. செஷன் முடிச்சிட்டு நாளைக்கு ஸ்டோரி சொல்லிக்கலாமா? ஓ எஸ். ஓகே மாதாஜி, நான் ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்றேன் அப்படின்னா.